गं गणपतये नमः। ॐ श्री गुरुभ्यो नमः। அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியொருளே வல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழையே என்மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன்மாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதனாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றோரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடலோரெம்பவாய் வல்லானை மாயனை பாடலோரெம்பவாய். இளமையான கிளியை போன்ற அழகிய பேச்சை உடைய பெண்ணே, பொழுது விடிந்தும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, நாங்கள் எல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகின்றாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி சினத்துடன், தூக்கத்தை கெடுக்காதீர்கள், இதோ விரைவில் வந்துவிடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், பேச்சில் வல்லவள் ஆகிய உன் பேச்சை பற்றி நாங்கள் நன்கு அறிவோம், இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கின்றாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேனே என்கிறாள். நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகின்றீர்களே, எல்லாரும் வந்துவிட்டார்களா என்கின்றாள். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார், அனைவரும் வந்துவிட்டனர், கம்சனின் மாளிகையின் வாசலில் தன்னை மிதித்து அழிக்க காத்திருந்த குவலையாபீடம் என்னும் யானையை கொன்று கம்சன், சானூரன், முஷ்டிகன் ஆகிய பகைவர்களின் அகந்தையை அழித்தவனும் மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனுமான கண்ணனின் புகழைப்பாட விரைவில் எழுந்து வருவாய் என்கின்றனர். திருவாடி போரத்து ஜெகதுதி தழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரை தழ்வாழியே உயரரங்கு கே கண்ணை உகந்தளி தழ்வாழியே மறுவாரும் திருமல்லி வளனாடி வாழியே வன்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே
हरि ओम तत्सत्। अन्यथा चरणं नास्ति त्वमेव चरणं मम तस्मात् कारुण्य भावेन रक्ष रक्ष जनार्दना।